பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். எங்கள் தேசத்தை உயிர்ப்பியும் சுவாமி. எங்கள் தேசத்தை சூழ்ந்திருக்கிற இருள், எல்லா பாவ இருளையும் பொல்லாத ஆவிகளின் ஆளுகையையும் நீக்கி போட்டு பரிசுத்தப்படுத்தும். எல்லா தீமைகளும், துன்பங்களும், துயரங்களும், போராட்டங்களும், கொடுமைகளும், வேதனைகளும், வழிகளும் எங்கள் தேசத்தை விட்டு நீங்கி போகட்டும். எங்கள் தேசம் சமாதானமாய் இருக்கட்டும், சந்தோஷம் நிரம்பியதாய் இருக்கட்டும். சர்வ வல்லமை உள்ளவரின் ஆளுகை எங்கள் தேசமெங்கும் இருக்க வேண்டும் சுவாமி. கிருபை கூர்ந்தருளும். எங்கள் தேசத்தை உயிர்ப்பியும். எங்கள் தேசம் இருளில் மூழ்கி ஆண்டவரை உயிரற்ற நிலையில் இருக்கிறதே சுவாமி. பாவம் எங்கும் சூழ்ந்திருக்கிறதே, அக்கிரமமும் அநியாயமும் அநீதியும் சூழ்ந்திருக்கிற இந்த நிலையை மாற்றி போடும். அன்பின் ஆவியானவர் தாமே இந்த தேசத்தை ஆளுகை செய்ய வரும். அன்போடு நீர் ஆளுகை செய்யும். அன்புள்ள தேசமாய் மாற்றும். அன்புள்ள ஜனங்களாய் எங்களை மாற்றும். ஒருவர் மேல் ஒருவர் அன்பு கூர்ந்து பரிசுத்த வாழ்வு வாழ எங்களுக்கு தெளிந்த புத்தி ஞானத்தை தந்தருளும். பாவ இருளை எங்களை விட்டு அகற்றி போடும். எங்கள் ஒவ்வொருவர் இருதயத்தில் இருந்தும், எங்கள் குடும்பங்களில் இருந்தும், எங்கள் தேசத்தில் இருந்தும், எங்கள் தேசத்தின் தலைவர்களிடத்தில் இருந்தும், எங்கள் தேசத்தில் இருக்கிற ஊழியர்களிடம் இருந்தும், திருச்சபைகளிடம் இருந்தும் தீமையை அகற்றி போடும். கர்த்தாவே, பொல்லாத இருளின் ஆளுகைகளை அகற்றி போடும். நீர் வந்து ஆண்டு கொள்ளும். சர்வலோகாதிபதியே, பரிசுத்த ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, எங்கள் தேசத்தை ஆளுகை செய்து நற்காரியங்களை நடப்பித்து நன்மைகளை செய்து நன்மை செய்கிறவர்களாய் எங்களை மாற்றி வழி நடத்தும். சர்வ சிருஷ்டிகரே, நாங்கள் வாழ்வதற்கு அண்ட சராசரத்தையும் உருவாக்கி இந்த பூமியை உருவாக்கி எங்களுக்கு காற்றையும் தண்ணீரையும் வெளிச்சத்தையும் எங்களுக்கு ஆகாரத்தை தரும் தாவரங்களையும் எங்களோடு வாழ மிருகங்களையும் பூச்சிகளையும் காட்டு மிருகங்கள் நாட்டு மிருகங்கள் போன்றவையும் எங்களுக்கு சிருஷ்டித்து கொடுத்த எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உயிர்ப்பி தரணும். எங்களை காத்து கொள்ளும். நீரே சர்வத்தையும் படைத்தவர். நீரே ஆளுகை செய்யும். அதே போல எங்கள் தேசத்தையும் உருவாக்கியவர் நீரே. எங்கள் தேசத்தின் நிலத்தை உருவாக்கியவர் நீரே. அப்படி இருக்க நீரே எங்கள் தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும் சுவாமி. ஆளுகை செய்ய வாரும். பரிசுத்த ஆவியானவரே வாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் கனமும் சதா சர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.